Hello children, welcome to class 2 computer science. In this session we are going to see keyboard part 2. Here the next key is caps lock key. Look at this button. This is caps lock button. Okay, here when the caps lock key is on, all the alphabets that are typed appear in capitals on the monitor. Okay, in the caps lock button on panno appadina nama type pandra ella buttons ume adhavad ella alphabets ume eppadi type aagum solliranga. Yes, capital letter la namakku monitor la show aagum solliranga. Okay, once again, when the caps lock key is on, all the alphabets that are typed appear in capitals on the monitor. For example, if you want to type the word mouse, it will appear as mouse on the monitor. So nama small letter la iruka mouse abingra word enna pandrom appadina caps lock on pannittu type pandrom. So adha type panna odanave namakku enna aagum, yes, capital la nama type pandra alphabets show aagum. Okay, so small letter la type pannirka mouse ngiradhu capital letter la namakku show aagum. When the caps lock key is off, the alphabets that are typed in lower case on the monitor. So nama caps lock off pannitom appadina automatically normal letter adhavad lower case la namakku type aagum, nama type pandra letters ellame. So nama type panna monitor lium lower case la da namakku show aagum. Okay, for example, if you want to type the word printer, it will appear as printer on the monitor. So printer appingiradha lower case la type pannom appadina namakku lower case la da monitor la show aagum. And the next key is numlock key. Look at this picture. This is numlock button. Here can you see the numeric keypad shown on the right side of the keyboard? Okay, in the numlock key vandu namakku keyboard oda right side la da show aaguma, right side la da paapingla. To use this keypad, the numlock key is should be on. Yes, nama numlock key keyboard oda right side la da paapom. Okay, and in the numlock keypad on panno appadina namakku enna aagum solranga, numlock on aagum solranga. Okay, let's see the next button, shift key. Look at this button. This is shift key. The shift key is used along with other keys. Okay, in the shift key ella buttons kume nama use pannalam. Okay, there are two shift keys on the keyboard and both of them have the same function. So nama keyboard la rendu shift key irukku. So idu rendume ore function ah da seiyum, ore value ah da seiyum. Okay, when you want to type the upper symbol on any of the colored keys, use the shift key. So ipa நம்மளோட கீபோர்டில் அப்பர் சிம்பிளை நம்ம டைப் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன மாதிரியான கீ யூஸ் பண்ணி டைப் பண்ணுவோம்? எஸ், நம்ம ஷிஃப்ட் கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்பர் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த கீ நமக்கு டைப் ஆகும். ஓகே, லுக் அட் திஸ் பிக்சர். ஸோ இப்போ இந்த ஹைலைட் பண்ணியிருக்கிறதுல எல்லாத்துலேயுமே ரெண்டு லெட்டர்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ ஒன் அப் டு ஜீரோ வரைக்கும் நமக்கு ஒன் அப் டு ஜீரோ நம்பர்ஸும் இருக்குது, அதுக்கு மேலே சம் சிம்பிள்ஸும் இருக்குது இல்லையா? அண்ட் நெக்ஸ்ட்டு ப்ராக்கெட் அண்ட் ஸ்லாஷ் போடுறதுலேயே கோலன் செமி கோலன் இதில் எல்லாத்துலேயுமே நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா டபுள் கீஸ் இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ப்ராசஸ்க்காக ஷிஃப்ட் கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன மாதிரியான அப்பர் சிம்பிள் வேணுமோ அது நமக்கு டைப் ஆகும். ஓகே, and the next key is tap key. Look at this picture. This is tap key. That is tap button. The tap key is present on the left side of the keyboard. In the tap key namakku enga present aayirukum solranga, yes, keyboard oda left side la present aayirukum. Okay,
இட் மூவ்ஸ் த கர்சர் டு த ரைட் பை மெனி ஸ்பேஸ். ஸோ இப்போ இந்த டேப் கீயை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ ஸ்பேஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க, நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அதாவது ரைட் ஹேண்ட் சைடில் நமக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், டைப் யுவர் ஃபர்ஸ்ட் நேம் அண்ட் தென் ப்ரெஸ் த டேப் கீ. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் நேமை டைப் பண்ணுறோம் ஃபார் எக்ஸாம்பிள். ஓகே, ஃபர்ஸ்ட் நேமை டைப் பண்ணுறோம். ஸோ டைப் பண்ணிவிட்டு டேப் கீயை ப்ரெஸ் பண்ணுறோம். ஓகே, சீ த கர்சர் மூவ் பை மெனி ஸ்பேசஸ். ஸோ டேப் கீயை ப்ரெஸ் பண்ண உடனே நமக்கு நிறைய ஸ்பேசஸ் மூவ் ஆகிருக்கும். ஓகே, நவ் டைப் யுவர் லாஸ்ட் நேம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட லாஸ்ட் நேமை டைப் பண்ணுறோம். ஓகே, தட் இஸ் லாஸ்ட் வேர்டை டைப் பண்ணுறோம். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு வேர்டுக்கு பிட்வீனில் நிறைய ஸ்பேஸ் வந்து அலோகேட் ஆகிருக்கும். ஓகே, லுக் அட் திஸ். ஸோ கம்ப்யூட்டர் அப்படிங்கிற ஒரு வேர்டை டைப் பண்ணுறோம். ஸோ இதுக்கு நடுவில் டேப் கீயை ப்ரெஸ் பண்ணுறோம். ஸோ டேப் கீயை ப்ரெஸ் பண்ண உடனே செகண்ட் வேர்டை டைப் பண்ணுறோம். ஸோ டைப் பண்ண உடனே நமக்கு என்ன ஆகுது, கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஸோ இந்த ரெண்டு லெட்டருக்கு நடுவுலையும், அதாவது ரெண்டு வேர்டுக்கு நடுவுலையும் நமக்கு சம் ஸ்பேஸ் அலோகேட் ஆகிருக்கு இல்லையா. ஸோ இந்த பர்பஸ்க்காக தான் இந்த டேப் கீயை யூஸ் பண்ணுறோம். ஓகே, அண்ட் த நெக்ஸ்ட் கீ இஸ் எஸ்கேப் கீ. திஸ் இஸ் எஸ்கேப் பட்டன். த எஸ்கேப் கீ இஸ் யூஸ்டு டு க்ளோஸ் அ மெனு ஆர் அ டைலாக் பாக்ஸ். ஸோ இந்த எஸ்கேப் கீ எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க, எஸ் நம்மளோட டைலாக் பாக்ஸாக இருக்கட்டும் இல்லாட்டி மெனுவாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாமே க்ளோஸ் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகுது. இட் ப்ரெசன்ட் ஆன் த அப்பர் லெஃப்ட் கார்னர் ஆஃப் த கீபோர்ட். ஸோ இது எங்கே ப்ரெசென்ட் ஆகிருக்கும்னு சொல்கிறாங்க நம்மளோட கீபோர்டில், எஸ் அப்பர் லெஃப்ட் கார்னரில் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஓகே, ஓகே சில்ட்ரன், இந்த வீடியோவில் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கீபோர்டில் இன்னும் என்னெல்லாம் கீஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்த்துருந்தோம். ஓகே, தேங்க்யூ, சி யூ த நெக்ஸ்ட் வீடியோ.